ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு லோமெடிக்ஸ். ஹார்ட்ல ஓட்டர் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா என்னது, ஏன் வரும்? இது ஒரு கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட். இது ஏட்ரியம்லேயே வரலாம், இல்லை வென்ட்ரிகிள்ஸ்லேயே வரலாம், அப்படி இல்லைன்னா 2 பிளட் வெசலுக்கு நடுவுலையும் வரலாம். ஒருவேளை அது 2 ஏட்ரியமுக்கு நடுவுலையும் வந்துச்சுன்னா அதுதான் ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீடியோவில் இன்ட்ரடக்ஷன், டைப்ஸ் ஆஃப் ஏஎஸ்டி, பேத்தோஃபிசியாலஜி, கிளினிக்கல் பிக்சர்ஸ், இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் ஆஃப் ஏஎஸ்டி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரைட் ஏட்ரியமுக்கும் லெஃப்ட் ஏட்ரியமுக்கும் நடுவில் ஒரு ஓப்பனிங் இருக்கும். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்கும். இது நம்ம பிறந்து ஃபர்ஸ்ட் பிரெத் எடுக்கும்போது க்ளோஸ் ஆயிரும். அது ரொம்ப நாள் ஆகியுமே அது க்ளோஸ் ஆகாமல் அப்படியே இருந்துச்சுன்னா அது வந்து கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட், அதாவது ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் ஏட்ரியம், லெஃப்ட் ஏட்ரியம் ரெண்டுத்துக்கும் நடுவில் இன்டர்ஏட்ரியல் செப்டம் இருக்கும். அந்த செப்டமில் ஏதாச்சும் டிஃபெக்ட் இருந்தால் அதில் ஓப்பனிங் ஃபார்ம் ஆகும். அந்த ஓப்பனிங் மூலமாக ஆக்சிஜனேட் பிளட்டோ டிஆக்சிஜனேட் பிளட்டோ மிக்ஸ் ஆகும். இதுதான் ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட். ஏட்ரியல் செப்டமில் ப்ராப்ளம் இருக்குது. இதோட டைப்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ்டியம், செகண்டம் இது வந்து மோஸ்ட் காமனாக இருக்கும். இது இன்டர் ஏட்ரியம் செப்டமில் சென்டரில் இருக்கும். அண்ட் ஆஸ்டியம் பிரைமம் இது வந்து ஏவி வேல்வ் கிட்ட இருக்கும். சைனஸ் venosusன்றது வெயின்ஸ் கிட்ட இருக்கும். சுப்பீரியர் வினைக்கவா கிட்ட இருக்கலாம், இல்லைனா இன்ஃபீரியர் வினைக்கவாட்ட இருக்கலாம். அண்ட் கொரோனரி சைனஸ் டைப் இது வந்து கொரோனரி ஆர்ச்சி கிட்ட இருக்கும். ஆஸ்டியம் செகண்டம், ஆஸ்டியம் பிரைமம், சைனஸ் venosus அண்ட் கொரோனரி சைனஸ் டைப். ஒவ்வொரு டைப் ஆஃப் ஏஎஸ்டியுமே தனியாகவும் வரலாம், அப்படி இல்லைன்னா வேறு கண்டிஷன்ஸோட சேர்ந்துமே வரலாம். ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட்டில் கரெக்ட் பண்ணணும். இந்த செப்டமில் ஓப்பனிங் இருக்குது, அப்போது பிளட் எப்படி பாஸ் ஆகும் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். அதான் ஹீமோடைனமிக்ஸ். ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் அப்படின்றது என்னது, 2 ஏட்ரியம் இருக்க ஓப்பனிங். இப்போது லெஃப்ட் சைடில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ரைட் சைடில் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். அதனால் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு பிளட் பாஸ் ஆகும். அதனால் என்ன ஆகும், நிறைய பிளட்டு ரைட் சைடு வரும். அப்படி நிறைய பிளட் ரைட் சைடு வரதுனால லங்ஸுக்கு நிறைய பிளட் போகும். இப்போது லங்ஸுக்கு நிறைய பிளட் போகிறனால லங்ஸில் பர்ஃபியூஷன் அதிகமாக இருக்குது. அதனால அங்கே இருக்க பிளட் வெசல்ஸ் அண்ட் அங்கே இருக்க சேம்பர்ஸ் எல்லாமே டைலேட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா பல்மரி ஆர்ச்சி கொஞ்சம் டைலேட் ஆகும், ரைட் வென்ட்ரிக்கல் டைலேட் ஆகும், ரைட் ஏட்ரியமும் டைலேட் ஆயிரும், அண்ட் இங்கே இருக்க ஆனுலஸுமே டைலேட் ஆகும். ரொம்ப சிவியரான கண்டிஷன் போச்சுன்னா இன்னும் அதிகமாக லங்ஸுக்கு பிளட் போயிட்டே தான் இருக்கும். ஸோ பல்மரி ஓவர்லோட் வரும். பல்மரி ஓவர்லோட் அதனால என்ன ஆகும்னா ஹார்ட்டுக்கு நிறைய பிளட் பாஸ் ஆகுது. ஸோ ஃப்ளோ ரிலேட்டட் பல்மரி ஹைப்பர் டென்ஷன் வரும். இது நார்மல் பிளட் வெசல். இங்கே இருக்க பிளட் வெசல் பல்மரி ஹைப்பர் டென்ஷன் வந்து பிளட் வெசல். பிளட் வெசலோட ஓப்பனிங் வந்து சின்னதாயிரும். ஏன்னா அங்கே மசில் வந்து ஹைப்பர்ட்ரோஃபி ஆகிடும், அதாவது பெருசாகும். மசில் வந்து பெருசாகும், அதான் ஹைப்பர்ட்ரோஃபி. ஹைப்பர்ட்ரோஃபி ஆகிறதுனால பல்மரி வெசல் வந்து அப்ஸ்ட்ரக்ட் ஆகுது, அதான் பல்மரி வாஸ்குலர் அப்ஸ்ட்ரக்டிவ் டிசீஸ் அது வரும். அதனால என்ன ஆகும், ஷண்ட் வந்து ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு மாற ஆரம்பிச்சிடும். இப்போ தான் இங்கே பிளட் போகல, ஸோ பிளட் வந்து திருப்பி அதே பக்கம் அந்த பக்கம் புஷ் ஆக ஆரம்பிச்சிடும். ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு பிளட் பாஸ் ஆகும். இதை என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எய்சன்மென்ஜர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப சிவியராக ஆயிடுச்சு அப்படின்னா வரும். இப்போ ரைட் சைடில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ஸோ பிளட் ரைட் டு லெஃப்ட் ஷண்ட்டுக்கு மாறிடுது. இதனால் என்ன ஆகும், டீஆக்சிஜனேட்டட் பிளட் நம்ம பாடி ஃபுல்லாக சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். அதை என்ன சொல்லுவோம், சைனோட்டிக் கண்டிஷன், அதாவது சைனோட்டிக் ஹார்ட் டிசீஸாக மாறிடும். இது வந்து சைனோட்டிக் ஹார்ட் டிசீஸ், பட் சைனோட்டிக் ஹார்ட் டிசீஸாக மாறிடும். இதுதான் பிளட் ஃப்ளோ. 2 வெயின்ஸ்லேருந்தும் சுப்பீரியர் வினைக்கவா அண்ட் இன்ஃபீரியர் வினைக்கவாலேருந்து பிளட் வருது. அண்ட் லெஃப்ட் ஏட்ரியம்ல இருந்த மாதிரி பிளட் பாஸ் ஆகும் ரைட் சைடுக்கு. ஸோ ரைட் ஏட்ரியம்ல நிறைய பிளட் போகும். அதே மாதிரி ரைட் வென்ட்ரிக்கல் மூலமா பல்மரி ஆர்ச்சிக்கு நிறைய பிளட் பாஸ் ஆகும். ஸோ லங்ஸுக்கு நிறைய பிளட் போகும். இப்போ ஒருவேளை நம்ம பாடியில் லெக்ஸில் ஒருவேளை எம்பலிசம் ஒன்று ஃபார்ம் ஆச்சுன்னா இன்ஃபீரியர் வினைக்கவா மூலமாக நம்ம ரைட் ஏட்ரியமுக்கு வந்துடும். அப்படி ரைட் ஏட்ரியமுக்கு வந்த எம்பலிசம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஓப்பனிங் இருக்குல்ல, அந்த ஓப்பனிங் மூலமாக லெஃப்ட் சைடுக்கு போகும். அது எப்படின்னா, இப்போ ஒரு சிவியர் ப்ரெஷர் டப்புன்னு இரும்புறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருமும்போது ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு அந்த எம்போலிசம் பாஸ் ஆகும். லங்ஸை பைபாஸ் பண்ணிட்டு லெஃப்ட் ஏட்ரியம்லேருந்து லெஃப்ட் வென்ட்ரிக்கல் மூலமாக இது அயோட்டாக்கு போயிட்டு நம்ம சிஸ்டமிக் சர்க்குலேஷனுக்கு போயிடும். இது ஒருவேளை கரோட்டிட் ஆர்டரி மூலமாக பிரெயினுக்குமே போக சான்ஸ் இருக்குது. இதுக்கு பேர் தான் பேரடாக்சிக்கல் எம்போலிசம். இது வந்து லங்ஸை பைபாஸ் பண்ணிட்டு வருது இல்லையா, இதுக்கு பேர் பேரடாக்சிக்கல் எம்போலஸ். கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ், ஒருவேளை அந்த ஓப்பனிங் இருக்குல்ல, அது வந்து தனியாக வந்திருக்கலாம், இல்லைனா அந்த ஓப்பனிங் சின்னதாக இருக்கலாம். அந்த மாதிரி கண்டிஷனில் சிம்டமே இருக்காது. ஒரு இன்ஃபேண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பல்மரி ஓவர்லோட், நம்ம லங்ஸுக்கு நிறைய பிளட் ஃப்ளோ வரும். அதே மாதிரி அடிக்கடி ரெக்கரண்ட்டாக ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். 5 மாதத்துக்கு மேலே குழந்தை தவழும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் வந்த பேபிஸ் ஒரு சிலர்லாம் தவழ்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், அதான் ஃபெயிலியர் டு த்ரைவ். இது வந்து கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்குலாம் இருந்துச்சுன்னா லைட்டாக ஃபெட்டிக், அதாவது கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க, மூச்சு விட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய ஃப்ளூயிட்ஸ் லங்ஸுக்கு போயிருக்கும். ஸோ ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கும். அண்ட் இதை ட்ரீட் பண்ணாமல் ரொம்ப நாள் அப்படியே விட்டுட்டோம்னா கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். ஏன்னா ரைட் வென்ட்ரிக்கிள் பெருசாயிடும். ஸோ கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் வரும். பட் இது ரேர் தான்.
இந்த ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்ல எப்படி ஹார்ட் சவுண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஹார்ட் சவுண்ட்னா என்னது? லப் டப், அதான் ஹார்ட் சவுண்ட். லப் அப்படிங்கிறது S1, டப் அப்படிங்கிறது S2. இங்க லப் எதனால ப்ரொடியூஸ் ஆகும்னா, ஏவி வால்வ், ஏட்ரியம்க்கும் வென்ட்ரிக்கிள்க்கும் நடுவில் இருக்க அந்த வால்வ் இருக்குல்லையே, அந்த வால்வ் ப்ரொடியூஸ் ஆகிறதா S1. எந்த வால்வ் ஏட்ரியம்க்கும் வென்ட்ரிக்கிள்க்கும் நடுவில் இருக்கும்? ட்ரைகஸ்பிட் வால்வும் மிட்ரல் வால்வும். அந்த ரெண்டு வால்வும் க்ளோஸ் ஆகும்போது கேட்கறது தான் S1. இப்போ S1ல என்ன ஆகும்னா, ட்ரைகஸ்பிட் வந்து ஸ்பீடா க்ளோஸ் ஆகும்ல, ஸோ S1 வந்து அந்த T1ஆல சவுண்டா கேட்கும். அதே மாதிரி S2 அப்படின்றது டப் அப்படின்ற சவுண்ட். இது எதனால ப்ரொடியூஸ் ஆகும்னா, செமிலூனார் வால்வ்ஸ் க்ளோஸ் ஆகிறதால கேட்கும். செமிலூனார் வால்வ்ஸ் எது? பல்மனரி வால்வும் அயோட்டிக் வால்வும் தான் செமிலூனார் வால்வ். இந்த வால்வ் க்ளோஸ் ஆகும்போது நார்மலாகவே ஒரு ஸ்பிளிட் இருக்கும். அந்த டப் அப்படின்ற சவுண்டில் லைட்டாக ஒரு ஸ்பிளிட் இருக்கும். பட் இதில் வந்து ரொம்ப வைடாக இருக்கும், நிறைய அதிகமான ஸ்பிளிட் இருக்கும். ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த அயோட்டிக் வால்வ் ஃபர்ஸ்ட் க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் இந்த பல்மனரி வால்வ் க்ளோஸ் ஆகும். ஏன் லேட்டாக க்ளோஸ் ஆகும்? ஏன்னா நிறைய பிளட் போயிட்டு இருக்குல்ல, அதனால அது லேட்டாக க்ளோஸ் ஆகும். அதனால கொஞ்சம் டிலே இருக்கும் S2ல. அதுதான் ஒயிட் ஃபிக்ஸ்டு ஸ்பிளிட் ஆஃப் S2. இப்போ ஏஜோட ஹார்ட் சவுண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஒயிட் ஃபிக்ஸ்டு ஸ்பிளிட் ஆஃப் S2 அப்படின்னு சொல்லணும். இதை என்னென்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஸ்ட் எக்ஸ்ரே, ECG, எக்கோ கார்டியோகிராஃபி அண்ட் கார்டியாக் கேத்தரைசேஷன். இது மூலமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, மெடிக்கல் மேனேஜ்மெண்ட். ஒருவேளை சிம்டமேட்டிக்காக இருந்தாங்க, சிம்டமே இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து செக்அப் வந்து பார்த்துட்டு போக சொல்லணும். அந்த குழந்தை ஸ்கூல் போகிற வயசு வரைக்கும் வரணும். ஏன்னா அது ஒரு வேளை சின்ன ஓப்பனிங்காக இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூல் போகிற வயசுக்குள்ள அது க்ளோஸ் ஆயிடலாம். அப்படி இல்லையா, சர்ஜரி பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஹார்ட் வந்து கொஞ்சம் மெச்சூராக இருக்கும். ஸோ சர்ஜரி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை சிம்டமேட்டிக்காக இருந்தாங்கன்னா ஆன்டி கன்ஜஸ்டிவ் தெரப்பி கொடுக்கணும். ஏன்னா கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் வரக்கூடாதுன்றதுக்காக அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஆன்டி கன்ஜஸ்டிவ் தெரப்பி கொடுப்போம். வித் டயூரெட்டிக்ஸ், அந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து லங்ஸில் நிறைய இருக்கும்ல, அந்த ஃப்ளூயிட்ஸ்லாம் சேராமல் இருக்கிறதுக்காக டயூரெட்டிக்ஸ் கொடுப்போம். நெக்ஸ்ட் நான் சர்ஜிக்கல் க்ளோஷர், அதாவது டிவைஸ் பிளேஸ் பண்ணலாம். அந்த ஓப்பனிங் இருக்குல்ல, அந்த ஓப்பனிங்கில் நடுவில் வந்து ஒரு டிவைஸ் பிளேஸ் பண்ணலாம். இது வந்து ஆஸ்டியம் செகண்டம் டைப் ஏஎஸ்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். என்ன டிவைஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்பிளிட்சர் செப்டல் அக்ளூடர், கோர்ஹெலெக்ஸ் செப்டல் அக்ளூடர், கார்டியோசீல் அக்ளூடர், பயோஸ்டார் டிவைஸ், இந்த மாதிரி டிவைஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் நடுவில் இந்த மாதிரி ஓப்பனிங் இருக்கும். அந்த ஓப்பனிங்கை க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஹார்ட்டுக்கு ஒரு கெத்தீட்டர் விடுவாங்க. அந்த கெத்தீட்டரில் டிவைஸை அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அந்த டிவைஸை ஃபர்ஸ்ட் ஒரு சைடு வந்து இந்த மாதிரி கொடை மாதிரி விரிச்சிட்டு அதை அப்படியே நெக்ஸ்ட் சைடு இழுத்து இன்னொரு பக்கமும் கொடை மாதிரி வச்சுட்டு இந்த கெத்தீட்டரை மட்டும் எடுத்துருவாங்க. அந்த ஹார்ட்டில் அந்த டிவைஸ் அப்படியே இருக்கும். இங்கே பாருங்கள், பிளட் இந்த மாதிரி பாஸ் ஆகிட்டு இருக்கும். கெத்தீட்டரில் இந்த மாதிரி டிவைஸ் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. கொண்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் விரிச்சிட்டு அதை அப்படியே இழுத்துட்டு வந்து செகண்ட் சைடு இன்னொரு பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கமும் விரிச்சு விட்டுட்டு திருப்பி அந்த டிவைஸை மட்டும் விட்டுட்டு இந்த கெத்தீட்டர் வந்து வெளியே வந்துடும். இதுதான் டிவைஸ் க்ளோஷர். இந்த நான் சர்ஜிக்கல் க்ளோஷர் எப்போ பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓப்பனிங் 5 mm மேலே 32 mm இருக்கணும். நம்ம லங்ஸுக்கு பிளட் வருது பார்த்தீங்களா, அந்த பிளட்டோட அமௌண்ட்டும் நம்ம பாடி ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகுதுல்ல, அந்த பிளட்டோட அமௌண்ட்டும் எந்த ரேஷியோவில் இருக்குன்னா 1.5:1 இந்த ரேஷியோவில் இருந்துச்சுன்னா க்ளோஷர் பண்ணலாம். அண்ட் இது பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு டிஷ்யூ இருக்கணும். மேலேயும் கீழையும் பிளேஸ் பண்ணுறதுக்கான டிஷ்யூ கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த நான் சர்ஜிக்கல் க்ளோஷர் பண்ணலாம். இதோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹார்ட்டில் ஒரு சர்ஜரி பண்ண போகிறோம்னா ஹார்ட்டுக்கு தானே எல்லா பிளட்டையும் பியூரிஃபை பண்ணி அனுப்பும். ஸோ ஹார்ட்டுக்கு சர்ஜரி பண்ண போகிறோம், அதோட ஃபங்க்ஷன் ப்ராப்பராக இருக்காது. ஸோ ஹார்ட் பண்ணுற வேலையும் லங்ஸ் பண்ணுற வேலையும் நம்ம தனியாக வெளியே பண்ண போகிறோம். அதனால வெயின்லேருந்து வர பிளட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி கார்டியோ பல்மரி பைபாஸ், அதாவது கார்டியோ பல்மரி ஹார்ட் அண்ட் லங் வந்து பைபாஸ் பண்ணிட்டு வேற ஒரு டிவைஸ் மூலமாக பிளட்டை பியூரிஃபை பண்ணுவாங்க. ஸோ டிஆக்சைடு பிளட் ஆக்சிஜனேட் பிளட்டை மாற்றி திருப்பி அயோட்டா மூலமாக நம்ம பாடிக்கு சர்க்குலேட் ஆகும். இது மாதிரி சர்ஜரி எப்போ பண்ணுவாங்க. இப்போ சர்ஜரி பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும். இப்போ நம்ம தான் சர்ஜரி பண்ணல, ஸோ இது நான் சர்ஜிக்கல் க்ளோஷர். அப்போ இது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் தான். அண்ட் அதே மாதிரி ரொம்ப அதிகமாக பெயினை வந்து நம்ம இது மூலமாக அவாய்ட் பண்ணலாம். அண்ட் ஒரு சர்ஜரி பண்ணாங்கன்னா அதுக்கு ஸ்கார் வரும். ஸோ அந்த ஸ்காரையுமே நம்ம அவாய்ட் பண்ணலாம் இதனால. அண்ட் 24 hours வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட போதும். இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து செகண்டம் டைப், அதாவது ஆஸ்டியம் செகண்டம் டைப் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அதில் தான் டிஷ்யூ கரெக்டாக இருக்கும், அதில் தான் பிளேஸ் பண்ண முடியும். இதுவே ஆஸ்டியம் பிரைமம், சைனஸ் வெனோசஸ் டைப், கொரோனரி சைனஸ் டைப் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்மளால டிவைஸ் வந்து ஒழுங்காக பிளேஸ் பண்ண முடியாது. இது டிவைஸ் க்ளோஷரோட டிஸ்அட்வான்டேஜ். டிவைஸ் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆஸ்பிரின் டேப்லெட் அந்த பேஷண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அண்ட் இது வந்து 6 months கொடுப்பாங்க. சர்ஜிக்கல் க்ளோஷர் பண்ணோம் அப்படின்னா இது எப்போ பண்ணோம்னா ஸ்கூல் போகிறப்ப தான். ஏன்னா அப்போ தான் ஹார்ட் ஒழுங்காக மெச்சூராக இருக்கும். எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த ஓப்பனிங்கை இந்த மாதிரி டைரெக்டாக டபுள் சூச்சர் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா பெரிகார்டியல் பேட்ச் ஒன்று எடுத்து அந்த பேட்சை இந்த மாதிரி அட்டாச் பண்ணி சூச்சர் பண்ணிடுவாங்க. இதுதான் சர்ஜிக்கல் க்ளோஷர். இதோட காம்ப்ளிகேஷன் என்ன இருக்குன்னா, செரிப்ரோவாஸ்குலர் ஆக்சிடென்ட், அதாவது ஸ்ட்ரோக், எம்பலஸ் ஏதாவது ஃபார்ம் ஆகிட்டு பிரெயினுக்கு போயிடலாம் இந்த சர்ஜரி பண்ணுறது மூலமாக. அப்புறம் வந்து சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமே ஹார்ட் வந்து அரித்மியா வந்துட்டு இருக்கும், அதாவது ஹார்ட் வந்து அப்நார்மலாக இது மாதிரி எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்.
தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.